Hi friends, எல்லாருக்குமே வணக்கம். நேத்து நாங்க கோவில் போயிட்டு வர வழியில பாத்தீங்கன்னா இந்த தேங்காய் பூ கடை பார்த்தோம். சோ கண்டிப்பா எனக்கு ஒரு தேங்காய் சாப்பிட்டே ஆகணும்னு சொல்லிட்டு நேரா அந்த கடைக்கு போயாச்சு. அங்க பாத்தீங்கன்னா சைஸ் வைஸா பிரைஸ் வைஸா தேங்காய் அடுக்கி வச்சிருந்தாங்க. நமக்கு எந்த தேங்காய் வேணுமோ நம்ம எடுத்து கொடுத்தா அவங்க நமக்கு உரிச்சு கொடுக்கறாங்க. முன்னாடிலாம் பாத்தீங்கன்னா தேங்காய் பூ ரொம்ப ரேரா தாங்க கிடைக்கும். பட் இப்போ எல்லா இடத்துலயுமே இருக்கு. கண்டிப்பா பாத்தீங்கன்னா வாங்கி சாப்பிடுங்க. இந்த தேங்காய் பூ எந்த ஸ்டேஜ்ல வரும்னு பாத்தீங்கன்னா தேங்காய் முளை விட்டு தென்னங்கன்னு வர ஸ்டேஜ்ல எடுத்தோம்னா நமக்கு இந்த மாதிரி உள்ள தேங்காய் பூ இருக்கும். இந்த தேங்காய் பூல ஃபைபர் கண்டென்ட் நிறைய இருக்குங்க. அதனால வெயிட் லாஸ் பண்றவங்களுக்கு, இந்த டைஜஸ்டிவ் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு and டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ்க்கு ரொம்பவே நல்லது. அவங்க பாருங்க 2 தட்டு தான் தட்டினாங்க, பால் மாதிரி எடுத்து கொடுத்துட்டாங்க. இந்த தேங்காய் பூல பாத்தீங்கன்னா ஸ்வீட்னஸ் ரொம்பவே கம்மி. அதனால தான் நமக்கு மேலே நாட்டு சக்கரை தூவி கொடுக்குறாங்க. இதோட டேஸ்ட் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு ஸ்பாஞ்சு சாப்பிடும்போது ஸ்வீட்டும் சால்ட்டும் கலந்த ஜூஸ் வருமோ அது மாதிரி தாங்க இருந்தது. இந்த தேங்காய் பூ பார்த்திங்கன்னா குழந்தையிலேருந்து பெரியவங்க எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. அவங்களே ஒரு போர்டு வச்சுருந்தாங்க இந்த தேங்காய் பூ எதுக்கெலாம் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி நம்ம கோவில் போகும்போது தேங்காய் பூ வந்தால் ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறோமோ அதே மாதிரி இந்த தேங்காய் பூவும் ரொம்பவே நல்லதுங்க. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே வாங்கி சாப்பிடுங்க. அப்புறமா அவர் ஃபுல்லாக நாட்டு சக்கரை தூவி கொடுத்ததுக்கப்புறம் நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டோம். ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.